தோட்டத்தில் வண்டி நிப்பாட்டிட்டு வேலை பார்த்துட்டு இருந்தேங்க. திடீர்னு டொக்கு டொக்கு டொக்குன்னு ஒரு சவுண்டு. என்னடா சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா பின்னாடி ஒரு குருவி கண்ணாடியில் தன்னோட உருவம் தான் உள்ளே தெரியுது அப்படின்னு தெரியாமல் அதையே அது கொத்தி கொத்தி விளையாடிட்டு இருந்துச்சு. பார்க்க ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இந்த மாதிரி இயற்கை காட்சிகள்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி காட்சியை யாரெல்லாம் பார்த்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் போய் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு குழந்தை விளையாடுற மாதிரி ரொம்ப அழகாக இருக்குல்ல. you